Friends, welcome to Information for VI YouTube channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஜிஷோவில் இருக்கிற சவுண்ட் எஃபெக்டை எப்படி யூஸ் பண்ணுறது, அது இல்லாமல் அது எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரீவியஸாக நம்ம கிளாக் எஃபெக்டை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதுக்கு ரொம்பவே வரவேற்பு இருந்தது. ஸோ அதில் இருக்கிற டவுட்ஸும் நம்ம குரூப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சில பேர் கிரியேட் பண்ணவும் கற்றுக்கிட்டீங்க. ஸோ அதே மாதிரி கிளாக் எஃபெக்ட் எப்படி கிரியேட் பண்ணமோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு சவுண்ட் எஃபெக்டை கிரியேட் பண்ண போகிறோம். இந்த சவுண்ட் எஃபெக்ட்னா என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ எல்லோரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி சேனல் நோட்டிஃபிகேஷனை ஆலில் செட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நாங்கள் போடுற எல்லா ஜிஷோ டியூட்டோரியலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க நாம் அந்த வீடியோவை இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம். Friends, if you love technology, be sure to subscribe, click the bell icon and select all to stay updated with our latest content. Don't forget to like and share our videos. Thanks for tuning in. And let's get started with today's video. Friends, நம்ம வந்துட்டு இப்போது கிளாக் எஃபெக்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது, ஸோ அதுக்கான ப்ராசஸ் என்னன்றது பார்த்தோம். அதே மாதிரி தான் அதே கான்செப்ட் தான் சவுண்ட் எஃபெக்ட்டுக்கும். கிளாக் எஃபெக்டில் என்னன்னாக்கா நம்ம டைம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு நம்ம டெக்ஸ்ட் டு ஸ்பீச் இன்ஜின் இருக்கு இல்லையா, டிடிஎஸ், அது வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணும். 8:00 PM 9:00 PM நம்ம டெக்ஸ்ட் டு ஸ்பீச் இன்ஜினை அனௌன்ஸ் பண்ணும். அந்த 8 அப்படின்றதுக்கு ஒரு சவுண்டு, 00 அப்படின்றதுக்கு ஒரு சவுண்டு, இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது கிளாக் ஃபோல்டருக்குள்ளே இருக்கும்போது தான் அந்த கிளாக் எஃபெக்ட் யூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்துட்டு சவுண்ட் எஃபெக்ட், இந்த சவுண்ட் எஃபெக்ட் என்னென்னா இந்த நம்ம யூஸ் பண்ணுற டெக்ஸ்ட் டு ஸ்பீச் இன்ஜின் இருக்குல்ல, டிடிஎஸ்ஸு, அது என்னென்ன வார்த்தை அனௌன்ஸ் பண்ணுது அப்படின்ற அந்த பர்டிகுலராக ஒரு வார்த்தைக்கு மட்டும் நம்ம அந்த சவுண்ட் வைக்க முடியும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாட் ஆர் யூ டூயிங் அப்படின்னு இருக்குனாக்கா அந்த ஃப்ரெண்ட் அப்படின்ற வார்த்தைக்கு மட்டும் நம்ம ஒரு சவுண்ட் வைக்க முடியும். இப்போது ஃப்ரெண்ட் அப்படின்னாலும் அந்த சவுண்ட் வரும், ஃப்ரெண்ட்ஸ் அப்படி வந்தாலும் அந்த சவுண்ட் வரும். ஸோ ஜாஸ்தி குழப்பமாக இப்போ நம்ம அந்த ப்ராக்டிக்கலை பார்ப்போம். நீங்கள் கிளாக் எஃபெக்ட்டுக்கு என்ன பண்ணீங்க, ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிங்க, கிளாக் அப்படின்ற ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிங்க இல்லையா, அதே மாதிரி தான் சவுண்ட் எஃபெக்ட்டுக்கும் ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணணும். ஓகேங்களா? அது வந்துட்டு அது ஃபோல்டர் எப்படி இருக்குன்னா எஃபெக்ட் அப்படிங்கிற பேரில் இருக்கணும் அந்த ஃபோல்டர். ஓகேங்களா? நான் வந்துட்டு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறேன். அதுக்கு பேர் எஃபெக்ட்னு டைப் பண்ணிக்கிறேன். ஸ்டார்டிங்கில் லெட்டர் இருக்கு இல்லையா, அது ஸ்மால் இருந்தாலும் பரவாயில்ல, கேபிட்டல் லெட்டரில் இருந்தாலும் பரவாயில்ல, அது கன்சிடர் ஆகும். ஓகேங்களா? எஃபெக்ட் ஓகே கொடுத்துட்றேன். இப்போ எஃபெக்ட் அப்படிங்கிற ஃபோல்டரை நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் சில சவுண்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த சவுண்டு நெக்ஸ்ட்டு, இந்த சவுண்டு நான் இந்த எஃபெக்ட் ஃபோல்டர் உள்ள காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் வேறு ஃபோல்டரில் வச்சுருக்கிற சவுண்டை நீங்கள் யூஸ் பண்ணுற சவுண்ட் தீம் செலக்ட் பண்ணி அதில் எஃபெக்ட் அப்படிங்கிற ஃபோல்டரில் நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கணும். நான் காப்பி கிளிக் பண்ணிவிட்டு ஜிஷோ செலக்ட் பண்ணிக்கிறேன், சவுண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன், நான் யூஸ் பண்ணுற சவுண்ட் தீம் செலக்ட் பண்ணிக்கிறேன், எஃபெக்டை செலக்ட் பண்ணிக்கிறேன், பேஸ்ட் பண்ணிடுறேன். இப்போது நான் வந்துட்டு 2 சவுண்டை ஆட் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் ரீநேம் பண்ணணும். நீங்கள் யூஸ் பண்ணுற டிடிஎஸ் எல்லா டிடிஎஸ்க்கும் இது கன்சிடர் ஆகும். ஓகேங்களா? அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு என்ன சவுண்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் செட் பண்ணலாம். இப்போ நான் வந்துட்டு சாரி சவுண்டை ரீநேம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு சென்ட் அப்படின்னு இருக்கா, அந்த சென்ட் அப்படிங்கிற இதுக்கு நான் ரீநேம் பண்ணுறேன்.
Runtime import require runtime import runtime setting WhatsApp send send. showing Okay. cancel button. Okay. இப்போ Rename திருப்பி clean மோர் up ஆப்ஷன் English அப்படிங்கிறது செலக்ட் unchecked பண்ணிக்கிறேன். send.og unchecked clocked unchecked more button make add to favorite rename showing delete clock delete setting rose up send WhatsApp send more options ஓகே showing it cancel okay rename ஓகே file கொடுத்துட்றேன். manager English India இப்போ சென்ட் UWERTY மோர் keyboard hidden 2 இருக்குது. இப்போ நீங்கள் இது குளோபலாக யூஸ் பண்ணிக்க முடியும். சென்ட் அப்புறமா மோர் ஆப்ஷன் எந்தெந்த அப்ளிகேஷனாக இருக்கட்டும், வெப்சைட்டாக இருக்கட்டும், ஒரு ஆர்டிக்கலாக இருக்கட்டும், ஒரு டெக்ஸ்ட்டாக இருக்கட்டும், எங்கே இந்த வார்த்தை வந்தாலும் இந்த சவுண்டு வரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் எஃபெக்ட் ஃபோல்டரில் இந்த சவுண்டை ஆட் பண்ணிட்டீங்க. ஆட் பண்ணோன்னு நான் யூஸ் ஆகுது. நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வாட்டி ஸ்விட்ச் பண்ணணும். சவுண்ட் தீமை டிஃபால்ட்டுக்கு செட் பண்ணிட்டு மீண்டும் நீங்கள் யூஸ் பண்ணுற சவுண்ட் தீமை செலக்ட் பண்ணணும். main extensions Jieshuo operations feedback applications where sound schemes Dominic sound Okay. cancel stop default sound scheme can't stop checked ஓகே இப்போ நான் யூஸ் பண்ணுற சவுண்ட் தீமை ஸ்விட்ச் பண்ணிட்டேன். ஓகேங்களா? home button இப்போ பாருங்கள், plus crash Nah. event incoming call crashing இப்போ நான் வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் ப்ளஸ் மெசஞ்சர் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் இது செலக்ட் பண்ணிக்கிறேன். plus messenger channel compass group Jieshuo underscore more options button இப்போ பாருங்கள், மோர் ஆப்ஷன் மேலே ஃபோக்கஸ் வச்சேன். ஒரு சவுண்ட் வந்துச்சு. ஓகேங்களா? இதை நான் சென்ட் மேலே வைக்கிறேன். sound and cons voice home button record voice cancel send இப்போ பாருங்கள், சென்ட் இது மேலே ஃபோக்கஸ் வந்துச்சு, சவுண்ட் வந்துச்சு. இதே நான் வாட்ஸ்அப்பில் ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். plus WhatsApp ask Meta AI more options button பாருங்கள், மோர் ஆப்ஷன் மேலே ஃபோக்கஸ் வச்ச சவுண்ட் வந்துச்சு. அதே RDS mobile tech RDS mobile WhatsApp message attach button send button இப்போ பாருங்கள், வாட்ஸ்அப்பில் யூஸ் ஆச்சு. ஓகேங்களா? இப்போது குளோபலாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதே நீங்கள் ப்ரௌசர் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுன்னு கிடையாது, நீங்கள் மோர் ஆப்ஷன் எது எதுலலாம் வருதோ எல்லாத்துலேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். FM இப்போ பாருங்கள், music யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன். YouTube search button filters search notification cast disconnect YouTube more actions button Vijay 2020 home button selected new button new play video close mini play settings button not a sheeper search button ஓகே, notifications இதில் button மோர் ஆப்ஷன் இல்லை. home ஸோ இதே மாதிரி நீங்கள் YouTube. மோர் ஆப்ஷனுக்கு ஒரு சவுண்டு, சென்ட் அப்படிங்கிற ஒரு சவுண்டு நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். இப்போ எனக்கு வாட்ஸ்அப்பில் யூஸ் ஆகிற சவுண்டு எனக்கு டெலிகிராமில் யூஸ் ஆகக்கூடாது. இப்போ குளோபலாக, அதாவது நீங்கள் கஸ்டம் ஜெஸ்டர், பேரப் ஜெஸ்டர் இந்த மாதிரி நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிறது கஸ்டம் ஜெஸ்டர் கான்செப்டில் க்ரியேட் பண்ணியிருக்கோம். கஸ்டம் ஜெஸ்டர்ன்றது எல்லா இதுக்கும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுற ஜெஸ்டரே டெலிகிராமில் யூஸ் ஆகும். அது அந்த மாதிரி தான் இந்த சவுண்டு வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுற சவுண்டும் டெலிகிராமில் யூஸ் ஆகும், டெலிகிராமில் யூஸ் ஆகிற சவுண்டும் வாட்ஸ்அப்பில் யூஸ் ஆகும். இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போது ஒரு அப்ளிகேஷனுக்கு மட்டும் இந்த சவுண்ட் வேணும் அப்படின்றப்ப நீங்கள் என்ன பண்ணணுன்னா, overview நீங்கள் அந்த WhatsApp unlock plus Jieshuo file manager ஓகே file manager இப்போது send.ogg 34.11 KB நீங்கள் யூஸ் பண்ணுற சவுண்ட் தீம் இருக்குது இல்லையா, அந்த சவுண்ட் தீமில் எஃபெக்ட் அப்படிங்கிற ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போது அந்த எஃபெக்ட் அப்படிங்கிற ஃபோல்டர் உள்ள இன்னொரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணணும். அது எப்படி இருக்கணும்னாக்கா, நீங்கள் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் பேரில் இருக்கணும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் வாட்ஸ்அப் ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கிறேன். more button sort create don't create sort create folder ஓகே, new folder text show cleared setting send WhatsApp வாட்ஸ்அப் செலக்ட் showing பண்ணிக்கிறேன். it cancel okay ஓகே, more button English இப்போ வாட்ஸ்அப் ஃபோல்டர் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். send more options send unchecked checked இதனால் check and check set uncheck more uncheck இதே சவுண்ட் தீமை நான் அதில் delete button move மூவ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? வாட்ஸ்அப் select ஃபோல்டரில் internal shared store music 0 items இப்போ நான் வந்துட்டு பாருங்கள், ஜிஷோ செலக்ட் பண்ணி sounds 1 item 12 சவுண்ட்ஸ் செலக்ட் பண்ணி Dominic talk என்னோட சவுண்ட் தீம் செலக்ட் பண்ணிட்டேன். effect 3 items 12 10 எஃபெக்ட் ஃபோல்டரை செலக்ட் set பண்ணிக்கிட்டேன். more options uncheck and check WhatsApp 0 item வாட்ஸ்அப் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். print அப்புறமா empty இங்கே paste button
பேஸ்ட் File பண்ணிட்டேன். manager. இப்போ நம்ம சவுண்ட் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம சவுண்ட் தீமை ஸ்விட்ச் பண்ணிக்கணும். Extension. Jieshuo. Sound scheme. Dominic talkback. ஓகே, Default. Sound டிஃபால்ட் செட் பண்ணிட்டு Sound. Checked. இது செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்க, நான் System launcher. It's music. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன். Send button. இப்போ பாருங்க, சென்ட் பட்டன் மேலே ஃபோக்கஸ் வந்துச்சு, சவுண்ட் வந்துச்சு. More options button. மோர் ஆப்ஷன் மேலே கை வச்சா அப்பயும் சவுண்ட் வந்துச்சு. ஓகேங்களா, அதே Home button. இப்போ ப்ளஸ் ஓப்பன் பண்ணுறேன். More options button. மோர் ஆப்ஷன் மேலே கை வச்சா சவுண்ட் இல்லை. Send. சென்ட் மேலே ஃபோக்கஸ்ட்டு ஒர்க் ஆகலை. இப்போது அந்த வாட்ஸ்அப் ஃபோல்டரில் மட்டும் நம்ம சவுண்ட் வச்சனால வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் அந்த சவுண்ட் எஃபெக்ட் யூஸ் ஆகும். வேறு குளோபலாக வேறு எங்கேயுமே யூஸ் ஆகாது. இது நீங்கள் ஒரு பேரப் ஜெஸ்டருக்கு கன்சிடர் பண்ணிக்கலாம். எஃபெக்ட் அப்படிங்கிற ஃபோல்டர் உள்ள வாட்ஸ்அப் அப்படிங்கிற ஃபோல்டர் கிரியேட் பண்ணி அதில் சில சவுண்டு போட்டிங்கன்னா அந்த வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் யூஸ் ஆகும். ஓகேங்களா, இந்த மெசேஜிங்கில் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, டெலிகிராம் இதிலலாம் யூஸ் ஆகாது. ஓகேங்களா, இப்போ நம்ம சவுண்ட் எஃபெக்டில் குளோபலாக யூஸ் பண்ணுற சவுண்ட் எஃபெக்ட்டு ஒரு அப்ளிகேஷனுக்கு ஈக்குவலாக ஒரு சவுண்ட் எஃபெக்ட்டு பார்த்தோம் இல்லையா. இதே நீங்கள் ஜஸ்ட் அந்த எஃபெக்ட் அப்படிங்கிற ஃபோல்டரில் ஜஸ்ட் அந்த சவுண்ட் எஃபெக்டை மட்டும் போட்டு வச்சுட்டிங்க. ஓகேங்களா, சவுண்ட் எஃபெக்டை போட்டு வச்சுட்டிங்க. பர்டிகுலராக இந்த அப்ளிகேஷனில் மட்டும் அந்த சவுண்டு வரக்கூடாது அப்படின்றப்ப நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, ஜீஷோ செட்டிங்கில் இந்த சவுண்டும் செலக்ட் பண்ணுறீங்களா, அதுக்கு கீழே ஒரு ஆர்டிக்கல் இருக்கும், சம்திங் மெசேஜ் இருக்கும். அந்த மெசேஜை செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்க. உங்களுக்கு இங்கே அப்ளிகேஷன் லிஸ்டெல்லாம் வரும். அப்ளிகேஷன் லிஸ்ட் வரும். இதில் எதனா ஒரு அப்ளிகேஷன் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னாக்கா அந்த அப்ளிகேஷனில் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வராது. அதாவது இப்போது நான் எஃபெக்ட் அப்படிங்கிற ஃபோல்டரில் 2 சவுண்ட் தீம் போட்டிருக்கேன். அந்த சவுண்ட் தீம் எனக்கு இந்த அப்ளிகேஷனில் ஒர்க் ஆகணும், இந்த அப்ளிகேஷனில் ஒர்க் ஆகக்கூடாது அப்படின்னா நீங்கள் அது பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஃபைல் மேனேஜர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, இது பார்ப்போம். Clock.ogg 40 complete config 864b focus underscore actionable focus.ogg 5.85. இப்போ நான் இந்த சவுண்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்துட்டு காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, ஜீஷோ செலக்ட் பண்ணிட்டு சவுண்ட்ஸ் செலக்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ற சவுண்ட் தீமை செலக்ட் பண்ணிட்டு எஃபெக்ட்ல நீங்க ஜஸ்ட் போட்டுறணும். இப்போ பாருங்களேன், இப்போ எக்ஸாம்பிளுக்கு எமோஜி ஆட் பண்ணிப்போம். ஓகேங்களா, இதில் பாருங்க, நான் voice attach message text emoji gifs and stickers but character selection emoji checked selection mode emoji okay selection mode emoji checked copied focus browsing emoji அப்படிங்கற பேர்ல நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். uncheck uncheck set rename பண்ணிக்கங்க. அந்த emoji அப்படிங்கற பேர்ல rename பண்ணிக்கங்க. emoji okay showing main menu cancel button emoji.ogg text box editing okay button rename file manager இப்போ சவுண்ட் தீமை ஸ்விட்ச் பண்ணிக்கங்க. Jieshuo settings sound scheme settings Dominic app sound schemes Dominic talkback sound default sound scheme Dominic ஓகே, இப்போ பாருங்களே, இப்போ நான் வாட்ஸ்அப் ஓபன் பண்றேன். WhatsApp message text box emoji gifs and stickers button emoji அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா, ஸோ இதோ நான் இப்போ நான் டெலிகிராம் ஓப்பன் பண்ணுறேன். plus send play button send play delete button attach send message text emoji stickers emoji ஓகே, இப்போது இதில் நாம் எமோஜி ஆட் பண்ணோம். ஓகேங்களா, இப்போது இதில் ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, இப்போது எமோஜி அண்ட் கிஃப் அப்படின்னு இருக்கா. எமோஜிங்கிற வார்த்தை எந்த டெக்ஸ்ட்டில் ஒட்டி வந்தாலும் நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணும். ஓகேங்களா, அதே வாட்ஸ்அப்லேயும் பாருங்கள். இப்போ நான் வாட்ஸ்அப் செலக்ட் பண்ணுறேன். பாருங்கள், எமோஜி இங்கே வந்துச்சா, இங்கேயும் ஒரு சவுண்ட் வந்துச்சு.
ஸோ இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நான் ஒரு வாட்ஸ்அப்பில் டெலிகிராமில் காட்டினேன். இதே எனக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் யூஸ் ஆகணும், டெலிகிராமில் சவுண்டு வரக்கூடாது, எனக்கு எல்லா இடத்துலையும் ஒர்க் ஆகணும், பர்டிகுலர் இது ஒரு அப்ளிகேஷனில் மட்டும் இந்த சவுண்ட் எஃபெக்ட் ஒர்க் ஆகக்கூடாது அப்படின்றப்ப Jieshuo செட்டிங் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் இருக்கும், சவுண்ட் செலக்ட் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அதுக்கு அடுத்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் இந்த ப்ளஸ் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ பார்க்கலாம். ப்ளஸ் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, சவுண்ட் திங்ஸ் ஸ்விட்ச் பண்ணணும், பார்ப்போம். சவுண்ட் திங்ஸ் ஸ்விட்ச் பண்ணலாம் நான். ஓகே ஓகே, பாருங்க, எமோஜிங் மேலே ஃபோக்கஸ் வச்சேன், எனக்கு ஒர்க் ஆகல. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்க, இதில் ஒர்க் ஆச்சு. இப்போது நான் டெலிகிராமில் ஃபோக்கஸ் வச்சேன், எமோஜிங்கிற வார்த்தையில் எனக்கு ஒர்க் ஆகலை. இப்போ வாட்ஸ்அப்பில் இது பண்ணேன், எனக்கு ஒர்க் ஆச்சு. ஓகேங்களா? இப்போ இதே நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் வாட்ஸ்அப்லேருந்து வெளியே வந்துட்டேன். இப்போ நான் கிளிப்போர்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். கிளிப்போர்டில் பாருங்களேன், எமோஜிங்கிற வார்த்தை வந்துச்சு, சவுண்ட் வந்துச்சு. ஸோ இது ஓகே. இப்போ இதில் என்ன ஆகுனாக்கா, இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு சென்ட் அப்படின்னு வந்துச்சா. இப்போது நான் வாட்ஸ்அப் ஃபோல்டர் கிரியேட் பண்ணி அதில் சென்டுன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதே சென்டுன்னு போட்டேன், சவுண்ட் வந்துச்சு. இப்போது சென்டர் அப்படின்னு போட்டேன். ஓகே, சென்டிங். ஓகே, இப்போ பாருங்களேன், நான் வந்துட்டு சென்டிங், சென்டர், சென்ட் இப்படின்னு இருக்கா. இப்போது சென்ட் அப்படின்னு இருக்குனாக்கா, சென்ட் இருந்தாலும் நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணும், சென்டர் SENDER வந்தாலும் நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணும், சென்டிங் SINDING இந்த மாதிரி வந்தாலும் அனௌன்ஸ் பண்ணும். அதாவது ஒரு ஆர்டிக்கல் விடாமல் ஸ்பேஸ் இல்லாமல் இருந்தாலும் அதில் சென்ட் அப்படிங்கிற ஒட்டி இருந்தாலும் நம்மளுக்கு அதை அனௌன்ஸ் பண்ணும். ஓகேங்களா? இதே எனக்கு இந்த அப்ளிகேஷனில் யூஸ் ஆகிற சவுண்டு எனக்கு வேறு அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணக்கூடாதுனாக்கா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுற சவுண்ட் பக்கத்தில் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனில் யூஸ் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ எல்லோரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி சேனல் நோட்டிஃபிகேஷன் ஆல் செட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாங்கள் போடுற எல்லா வீடியோ, இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே மாதிரி இந்த வீடியோவில், இந்த டுட்டோரியலில் உங்களுக்கு எதனா புரியல, எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே நம்ம Jieshuo டெக் தமிழ் டிஸ்கஷன் குரூப் தரும். உங்களுக்கு Jieshuo ஸ்க்ரீன் ரீடர் பற்றின எந்த டவுட்ஸ் இருந்தாலும் அதில் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இந்த டுட்டோரியலுக்கான டவுட்ஸும் நீங்கள் அதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் தென், பாய் பாய், டேக் கேர், see you.